மாருதி சுசுகி நிறுவனம் கடந்த 6 மாத காலமாக எக்கச்சக்கமான புது மாடல்களை லான்ச் பண்ணிட்டு வராங்க. புதிய எர்டிகா, பலினோ, XL6, பிரெஸா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில அவங்களுடைய என்ட்ரி லெவல் ஹேட்ச்பேக்கான எஸ்பிரஸோவுக்கும் 2022 அப்டேட் கொடுத்திருக்காங்க. இதுல என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்கு, இந்த எஸ்பிரஸோவோட புதிய பிரைஸ் என்ன போன்ற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி கார் இண்டஸ்ட்ரியோட லேட்டஸ்ட் அப்டேட்டை குயிக்கா பார்த்துலாம். டாடா மோட்டார்ஸ் தங்களுடைய பாப்புலர் எஸ்யூவியான நெக்ஸான்ல ஒரு புதிய வேரியன்ட் ஆட் பண்ணிருக்காங்க. XM பிளஸ் சன்ரூஃப் அப்படிங்கிற வேரியன்ட் ஆட் பண்ணிருக்காங்க. 10 லட்சத்துக்கும் குறைவான விலையில சன்ரூஃப் மற்றும் அதிக ஃபீச்சர்ஸோட இந்த காரை லான்ச் பண்ணிருக்காங்க. 9.75 lakhsக்கு XM பிளஸ் சன்ரூஃப் எடிஷன் கிடைக்குது. மாருதி சுசுகி நிறுவனம் தங்களுடைய என்ட்ரி லெவல் ஹேட்ச்பேக்கான ஆல்டோ 800க்கும் புதிய மாடல் லான்ச் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. இது ஒரு டெலிவிஷன் ஆட் ஷூட்டிங் அப்போ தெரிய வந்திருக்கு. இந்த புதிய ஆல்டோவோட லீக்ட் இமேஜஸ் வச்சு பார்க்கும்போது செலிரியோ மற்றும் எக்ஸ்பிரஸோவோட காம்பினேஷன்ல தெரியுது. முழு விவரங்கள் கூடிய விரைவில் ஃபுல் ரிவ்யூல பார்க்கலாம். ரெனோ நிறுவனம் தங்களுடைய டஸ்டர் எஸ்யூவியை டெவலப் பண்ணிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. கூடிய விரைவில் குளோபல் லான்ச் பண்ண போற இந்த டஸ்டர் காரை இந்தியாலையும் அறிமுகப்படுத்த போறதா சொல்லிருக்காங்க. மாருதி சுசுகி எஸ்பிரஸோக்கு கிட்டத்தட்ட லான்ச் ஆகி 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அப்டேட்டட் வெர்ஷனை கொடுத்திருக்காங்க. இந்த 3 ஆண்டுகள்ல 2 லட்சத்துக்கும் அதிகமான கார்கள் விற்பனையாயிருக்கு. சிட்ரோயின் C3, டாடா பஞ்ச் போன்ற மைக்ரோ எஸ்யூவிஸ் இந்த செக்மெண்ட்ல இருந்தாலும் மோஸ்ட் ஃபியூல் எஃபிஷியன்ட் மற்றும் லோ மெயின்டெனன்ஸ் காரா எஸ்பிரஸோ இருக்கு. அவுட் சைட் டிசைனை பொறுத்த வரைக்கும் 2020 எக்ஸ்பிரஸோல எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. சிம்பிள் ஹெட்லைட், எஸ்யூவி லைக் ஃப்ரண்ட் கிரில் மற்றும் ஹையர் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்னு அதே போல்ட் ஸ்டைலிங்கை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இன்டீரியர்லயும் அதே மாதிரி தான், எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. அதே 7-inch டச் ஸ்கிரீன் இன்ஃபோடெயின்மென்ட் சிஸ்டம், மினி கூப்பர் போன்ற சென்டர் கன்சோல், 3.6 மீட்டர் லென்த் அப்படிங்கிறதுனால லெக் ரூம் குறைவா இருந்தாலும் ஹைட் அதிகமா இருக்கிற காரணத்தினால ஸ்பேஷியஸா தெரியும். 2022 எக்ஸ்பிரஸோட மெயின் அடிஷனே இந்த வண்டியில ஆட் பண்ணிருக்கிற ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் அவுட் சைட் ரியர் வியூ மிரர் Vxi பிளஸ் மாடல்ல இருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மேலும் புதிய ஏர் ஃபில்டரும் இந்த எஸ்பிரஸோல ஆட் பண்ணிருக்காங்க. சேஃப்டி என்ஹான்ஸ் பண்றதுக்காக AMT வேரியன்ட்ஸ்ல எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் மற்றும் ஹில் ஹோல்ட் அசிஸ்ட் போன்ற சேஃப்டி ஃபீச்சரையும் ஸ்டாண்டர்டா ஆட் பண்ணிருக்காங்க. டாப் எண்ட் வேரியன்ட்ஸ்ல டச் ஸ்கிரீன் இன்ஃபோடெயின்மென்ட் சிஸ்டம், ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே, ரிமோட் கீலெஸ் என்ட்ரி, ஃப்ரண்ட் அண்ட் ரியர் பவர் விண்டோஸ், இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன், ரிவர்ஸ் கேமரா அப்படின்னு எல்லா ஃபீச்சர்ஸும் ஸ்டாண்டர்டா இருக்கு. இன்ஜின் டிபார்ட்மெண்ட்ல தான் பெரிய சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். புதிய அப்டேட் பண்ணப்பட்ட K10C வெர்ஷன் இன்ஜின் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஃபியூல் எஃபிஷியன்ட் காரா இருக்கிற எஸ்பிரஸோ மேனுவல் வெர்ஷன்ல 25.3 கிலோமீட்டர் அப்படிங்கிற எக்ஸலன்ட் மைலேஜோட வருது. ஆட்டோமேட்டிக் வெர்ஷன்லயும் கிட்டத்தட்ட சிமிலரான 24 லிட்டர் மைலேஜ் கொடுக்குது. இது முன்பிருந்த மைலேஜை விட 17% அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. பிரைசிங்கை பொறுத்த வரைக்கும் 4.25 லட்சத்துல இருந்து எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் தொடங்குது. இது டாப் எண்ட் வேரியன்ட் 5.99 லட்சம் வரைக்கும் போகுது. இது கரண்ட் ஜெனரேஷன் எஸ்பிரஸோவை கம்பேர் பண்ணும்போது 40,000 ரூபாய் அதிகமாகும். சேஃப்டி மற்றும் பில்ட் குவாலிட்டி பத்தின கன்சர்ன்ஸ் இருந்தாலும் ஒரு பிராக்டிகல் கார் வித் ஹையஸ்ட் மைலேஜோட மாருதி சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நெட்வொர்க் கூட வேணும் அப்படின்னா எஸ்பிரஸோ ஒரு நல்ல சாய்ஸ் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. புது அப்டேட்டட் எஸ்பிரஸோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.